ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு செட்டியா கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் அருமையான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். கடலைப்பருப்பு சாதம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லைங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். டைமும் எடுக்காது. வீட்டில் காய் எதுவும் இல்லைனாலும் கவலைப்பட வேண்டாம். கடலைப்பருப்பு சாதம் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இது காய் எதுவும் தேவையில்லைங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். எதையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடலைப்பருப்பு சாதம் செய்கிறதுக்கு 1 கப் புழுங்கலரிசி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கப் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் புழுங்கலரிசிக்கு 1/2 கப் கடலைப்பருப்பு சரியாக இருக்கும். இது ரெண்டையும் நல்லா தண்ணி சேர்த்து கழுவி எடுத்துடலாங்க. அரிசி கடலைப்பருப்பு ரெண்டையும் நல்லா தண்ணி சேர்த்து கழுவி எடுத்தாச்சு. இது 1/2 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சிட்டோன்னா சாதம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடலைப்பருப்பு ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து ஊற வச்சிட்டோன்னா சாதம் வேகிற டைமில் கடலைப்பருப்பும் நல்லா வெந்து வந்துடும். அதனால் கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்து அதை ஊற வச்சுக்கலாம். ரெண்டுமே 1/2 மணி நேரம் ஊறுனா போதுங்க. தண்ணி ரொம்ப கொதிக்கணுங்கிறது இல்லை, ஓரளவு சூடு இருந்தால் போதும். இது ரெண்டும் ஊறட்டும். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாதத்துக்கு வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை பூண்டு இது மட்டும் இருந்தால் போதுங்க. வேறு காய் எதுவுமே தேவையில்லை. நான் இங்கே பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு 7லேருந்து 8 பல் வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதில் 1 டீஸ்பூன் அளவு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ 2 வரமிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வேறு எதுவுமே போட்டு தாளிக்க தேவையில்லைங்க. இது 2 மட்டும் போதும். மிளகாயும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். எது தேவையோ அதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதோட உரித்து வச்சுருக்க பூண்டு 7-8 பல் எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே பாதி அளவாவது வதங்கணுங்க. அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் அதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடட்டும். வதங்கிடுச்சுங்க. இப்போ அதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சாதத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வேறு காரம் எதுவுமே நம்ம சேர்க்கலைங்க. 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பையும் அதோடு சேர்த்துக்கலாங்க. அதில் உள்ள தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அதோட ஊற வச்சுருந்த அரிசியையும் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் 1 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். 1 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணியும், கடலைப்பருப்புக்கு 1 கப் தண்ணியும், மொத்தம் 4 கப் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்ததும் ஒரு தடவை நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் 2 விசிலுக்கு வச்சு எடுத்தால் போதும். சாதம் ரெடி ஆயிரும். ரெண்டு விசிலுக்கு வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வாசமாக சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட கடலைப்பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. கடலைப்பருப்பு சாதத்துக்கு உருளைக்கிழங்கு பொரியல் நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க.
நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் தான் செஞ்சேன். சிப்ஸ் ஆம்லெட் கூட வச்சு சாப்பிட்லாம். அப்பளம் கூட இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். தேங்க்யூ.